எல்ஜியிலிருந்து T65SPSF1ZA அப்படிங்கிற இந்த 6.5 kgக்கான வைஃபை எனேபிள்டு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் டாப் லோட் வாஷிங் மிஷின் நீங்கள் நம்ம கையில் இருக்குது. இந்த வீடியோவில் வந்து இந்த வாஷிங் மிஷினை பற்றின ரிவ்யூ வந்து பார்க்கலாம். முதல்ல இந்த வாஷிங் மிஷின் வந்து 88.5 சென்டிமீட்டருக்கான ஹைட், 54 சென்டிமீட்டர் லென்த் மற்றும் 56 சென்டிமீட்டருக்கான வித்தோட இருக்குது. 5 ஸ்டார் ரேட்டிங் தராங்க. மேலும் இந்த வாஷிங் மிஷினோட மோட்டருக்கு 10 வருடத்துக்கான வாரண்டி தராங்க. இதோட கெப்பாசிட்டியை பொறுத்தவரை 6.5 kgs வருது. மேலும் இது ஒரு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் டாப் லோட் வாஷிங் மிஷினாக கொடுக்குறாங்க. இந்த வாஷிங் மிஷினுக்கு வந்து மேக்ஸிமமாக 700 RPMs வரையும் வந்து நமக்கு ரொட்டேஷன்ஸ் வந்து கிடைக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி மோட்டருக்கு 10 வருஷம் வாரண்டி தராங்க. இது போக வாஷிங் மிஷினுக்கு நமக்கு 2 வருடத்துக்கான காம்ப்ரிஹென்சிவ் வாரண்டி கிடைக்குது. ஆனால் இந்த வாஷிங் மிஷினில் நமக்கு வந்து ஹாட் வாஷ் ஆப்ஷன் கிடையாது. மற்றபடி உள்ளே இருக்கிற இந்த டப் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மெட்டீரியல் செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி வெளியே இருக்கிற பாடியும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கிடைக்குது. மேலும் இதுக்குள்ளே வந்து டர்போ ட்ரம் இருக்குது. அதாவது தேவைக்கு ஏற்றாப்புல ரொட்டேஷன்ஸ் தானால வந்து மாறிட்டு இருக்கிற மாதிரியான ஃபீச்சர்களும் கொடுத்துருக்காங்க. இது போக நமக்கு வாட்டர் இன்லெட் ஓஸும் கிடைக்குது. பேக் சைடில் இந்த இடத்துல வந்து இந்த ஓஸ் வந்து மாட்டிக்கலாம். ஒருவேளை வந்து வாஷிங் மிஷின் ஆன் ஆகிருக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பவர் கட் ஆயிடுச்சுன்னா கூட திருப்பி வந்து கரண்ட் வரும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த மோடில் வந்து ரிசீவ் ஆகும். அதுபோல் ஸ்மார்ட் இன்வெர்டர் ஃபீச்சர் இருக்கிற காரணத்தினால ரெகுலரான டாப் லோட் வாஷிங் மிஷின் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பவர் கன்சப்ஷன் அதை விட கூட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் இதில் நோட் பண்ண வேண்டிய விஷயம் கேட்டிங்கன்னா வாரண்டி வந்து நமக்கு வந்து வெளியே இருக்கிற இந்த பிளாஸ்டிக் மெட்டீரியல்ஸ்க்கு வந்து பொருந்தாது. மேலும் அப்நார்மல் வால்டேஜ் காரணமாக வந்து வாஷிங் மிஷினுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டாலும் அதுலேயும் வந்து வாஷிங் மிஷினுக்கு வந்து எந்த விதமான வாரண்டி கிளைம் ஆகாது அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலும் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி இந்த ஸ்டிக்கர்ஸ்லேயே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த வாஷிங் மிஷினோட இன்டீரியர்ஸை பார்க்கலாம். அதாவது வாட்டரோட இன்லெட் வந்து இதில் இருக்குது. அப்படி பாட்டம் சைடு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா வாட்டரோட அவுட்லெட் வந்து பாட்டம் சைடில் கொடுத்துருக்காங்க. அது போக வந்து நமக்கு வழக்கம் போல் எல்லா வாஷிங் மிஷின்லையும் இருக்கிற மாதிரி நமக்கு வந்து பல விதமான பேட்டர்ன்ஸ் டிசைனில் உள்ளே கொடுத்துருக்காங்க. அதாவது கிளாத்தை வந்து நமக்கு ஸ்பின் பண்ணுறதுக்காக இதே மாதிரியாக டிசைன்ஸ் வந்து உள்ளே கொடுத்துருக்காங்க. அதுபோல் டாப்பில் வந்து நீங்கள் மோட்ஸ் பார்த்துட்டிங்கன்னா தெரியும். நமக்கு வந்து பீப்பரை ஹையில் வைக்கலாம், லோவில் வைக்கலாம். இது போக வந்து வாட்டரோட லெவலை செட் பண்ணிக்கிட முடியும். அதுபோக வாட்டர் வாஷ் வந்து எவ்வளோ நேரம் பண்ணணும், அது போக வந்து வாட்டரோட ரின்ஸ் அதாவது காயப்படுறதுக்கு எவ்வளோ நேரம் வைக்கணும், மேலும் ஸ்பின் எப்படி இருக்கணும், அது போக வந்து என்ன வாஷ் ப்ரோக்ராம் வேணும் அப்படிங்கிறது முதற்கொண்டு எல்லாத்தையும் வந்து நீங்கள் டேட்டாக செட் பண்ணலாம். டிலே ஆப்ஷனும் இருக்குது. எவ்வளோக்கு டிலே பண்ணணும் அப்படிங்கிறது ஏற்கனவே சொன்ன ஸ்மார்ட் டயக்னோஸ் ஆப்ஷனும் இருக்குது. ஒரு வாஷிங் மிஷினில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் கூட அது மூலமாக நீங்கள் சால்வ் பண்ணுறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி வாஷிங் மோட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து குயிக் வாஷ் இருக்குது, ஸ்ட்ராங் வாஷும் கொடுக்குறாங்க. ஜீன்ஸ் மாதிரியான மெட்டீரியல்ஸ் வந்து துவைக்கிறதுக்கு. இது போக டப் கிளீன், ஆக்வா ரிவர்ஸ் மாதிரி பல விதமான விஷயங்களும் உள்ளே கொடுக்குறாங்க. வழக்கமாக இருக்கக்கூடிய ட்ரெடிஷனல் வாஷிங் மிஷினில் எல்லா ஃபீச்சர்ஸ் இருக்குமோ அது எல்லாமே இதில் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் டாப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு மோடு வந்து ஆன் ஆகுது அப்படின்னா என்னெல்லாம் ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து எல்இடி லைட்ஸ் மூலமாக காட்டியிருப்பாங்க. ஸோ தேவைக்கு ஏற்றப்பல அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி ப்ரோக்ராமை நீங்கள் வந்து மாற்றிக்கிடலாம். அது போக வந்து என்னெல்லாம் மோட்ஸ் இருக்குது, எவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து டிஜிட்டல் டிஸ்பிளேல உங்களுக்கு காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மேலும் இன்புட் வோல்டேஜை பொறுத்தவரை 230 வோல்ட்டில் வருது. இது போல் சைல்ட் லாக் ஃபீச்சரும் இருக்குது. ஒருவேளை உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா தெரியாமல் அந்த பட்டனை அமுக்கிட்டாங்கன்னா அந்த மோட்ஸ் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்க்கிறதுக்காக இதில் வந்து சைல்ட் லாக் ஃபீச்சர் இருக்குது. அதை எனேபிள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒன்ஸ் வாஷிங் மிஷின் ரன் ஆன பிறகு மோட் வந்து மாறாது. அதே மாதிரி இப்போ நீ ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி வாஷிங் மிஷின் ரன் ஆக ஆரம்பிச்சதுனால என்ன மோடில் கரண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காட்ட ஆரம்பிக்கும். இப்போ வந்து வாஷிங் மோடில் இருக்கிறதுனால அது பிளிங்க் ஆகிட்டு இருக்கு. வாஷிங் மிஷினோட மொத்த வெயிட் பார்த்துட்டிங்கன்னா 32 கிலோ வருது. இந்த வாஷிங் மிஷின் அவுட்னு நினச்சிங்கன்னா பாட்டம் சைடில் நமக்கு வந்து டிஃபால்ட்டாக வந்து வீல்ஸ் கிடையாது. ஒருவேளை வீல்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த ஸ்டாண்டோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அது மூலமாக வாஷிங் மிஷின் நவுட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு, பொதுவாக ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு நவுட்டணும் அல்லது வந்து இது ஈஸியாக வந்து ஒரு இடத்துல மூவ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடியாக வாஷிங் மிஷினில் நமக்கு வந்து ஷேக்கினஸ் இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருந்து சொல்லணும். அதுவும் குறிப்பாக இந்த லாஸ்ட் மோடில் இந்த ட்ரை பண்ண மோடில் வந்து கண்டிப்பாக வந்து வாஷிங் மிஷின் ஷேக் ஆகிறத நோட் பண்ணுவீங்க. ஆனால் விரிங்கிள் ப்ரொடெக்ஷனும் இதில் கிடையாது. மற்றபடியாக வாஷிங் குவாலிட்டிலாம் இதில் நல்லாவே இருக்குது, குறை சொல்கிற மாதிரி இல்லை. என்ன விஷயம் கேட்டிங்கன்னா டாப் லோடு வாங்கும் போது நமக்கு வந்து வாட்டரோட கெப்பாசிட்டி அதிகமாக இழுக்கும், அதுமாதிரி கரண்ட்டும் கூட கொஞ்சம் இழுக்கும். மற்றபடியாக வந்து குறை சொல்கிற மாதிரி இல்லை. ஓவரலாக இந்த ப்ரைஸிங் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 25,000 ப்ரைஸிங் வருது. ஸோ டைமுக்கு ஏற்றாப்புல மாறும். ஸோ ஓவரலாக இந்த ப்ரைஸ் பாயிண்ட் வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது வாஷிங் மிஷின் ஓகேன்னு சொல்லுவேன். ஸோ நீங்கள் இந்த எல்ஜியோட வாஷிங் மிஷின் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சினா ஒரு லைக் கொடுத்துங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் இந்த வாஷிங் மிஷினோட பை லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நானும் டெக் இன் தமிழுக்காக மற்றொரு வீடியோ சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.